எஸ்குவாட் இன்னைக்கு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸில் அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் பபுள் மிஷின் கண்டு தான் இருக்குது. அமேசான் தேடுனதே இப்போதைக்கு ரொம்ப நாளாக தேடுனேன். பட் வந்து இப்போ தான் இந்த ஒரு பிக்கஸ்ட் பபுள் கன்று வந்து நம்மகிட்ட கிடச்சிச்சு. இதை ஓப்பன் பண்ணி அந்த பபுள் கன்று எப்படி இருக்குது, அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நம்மளோட மிஷின் கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பட் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். என்ன நடந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்தேன். நம்மளோட ஆடியோ வந்து ரெக்கார்ட் ஆகலை, மைக்கு பின் வந்து ஒழுங்காக கொடுத்தல. சரி ஓகேன்ட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணுறேன். டடன் நம்மளுடைய பாக்ஸ் செம்மையாக பேக்கிங் பண்ணி உள்வாக்கில் இருக்குது. ஆஹா மதுரியா கைப்பில்லை. இங்கே பாருங்கள், நம்ம பபுள் மிஷினுக்கனோட இமேஜ் வந்து இந்த சைடு போட்டிருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கன்று வந்து நமக்கு வந்து ப்ளூ கலர், பிங்க் கலர், அந்த பர்பிள் 3 கலரில் வந்து கிடைக்கிது. அமேசான் இப்போ கூட அவைலபிளாக தான் இருக்குது. சரி ஓகே, ஓப்பன் பண்ணி எப்படி கன்று இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு டப்பா மாதிரி கொடுத்துருக்காங்க பிளாஸ்டிக்கில். இது எதுக்குன்னா இதில் தான் நம்ம அந்த பபுளுக்கான லிக்விட் வந்து ஊற்றிட்டு அது மேலே கண்ணை வந்து தொட்டுட்டு நம்ம ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான சின்ன சைஸில் ஒரு கிண்ணம் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பபுளுக்கான லிக்விட் கொடுத்துருக்குறாங்க ஒரு டப்பாவில். ஸோ ஒரு 1/4 லிட்டருன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பராக டப்பாவில் கொடுத்துருக்குறாங்க. இது இருக்கட்டும். ஃபைனல் நம்மளுடைய கன் வரப்போகுது. டடன் பிங்க் கலரில் கிடச்சிருக்கு பாருங்கள். வாவ், கேஜிஎஃப் ஞாபகம் வருதா? 32 ஹோல்ஸ் இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஹோல்ஸ் அப்படியே வரிசை அட்டிக்கி வச்சுருக்காங்க. ஹோல்ஸ் அந்த மேலே வந்து பிடிக்கிறது ஒரு ஹேண்டு மாதிரியோட கொடுத்துருக்காங்க. கண் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது பிடிக்கிறதுக்கே. சூப்பராக டேங்கப்பா. பேட்டரி மாட்டுறதுக்கான ஹோல்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல வந்து பேட்டரி இப்போ 2 பேட்டரி நினைக்கிறேன் முடிடலாம். அதுக்கடுத்து இது எப்படி இப்போ என்ன கொடுமை நடந்துச்சுன்னா இந்த இடத்துல 2 பேட்டரி போடுற மாதிரி தானே. ஸோ உங்களுக்கு பார்த்தா எத்தனை பேட்டரி? 2 பேட்டரி போடுற மாதிரி தானே இருக்குது. இதுக்குள்ளே பாருங்களேன் சந்த மாதிரி போயிட்டே இருக்குது. மொத்தம் 4 பேட்டரி போல். ஃபஸ்ட் 2 வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இது மறுபடியும் 2 வாங்கிட்டு வர மாதிரி ஆகிப்போச்சு. சரி ஓகே, 4 பேட்டரி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது எப்படி? இது இந்த ஷேப்பில் அப்படியே மாட்டி விட்டுடலாம். மாட்டிட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். 4 பேட்டரி போடுற மாதிரி ஆப்ஷன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கன் ரெடி ஆகிடுச்சு. ஷூட் பண்ணி பார்ப்போம் சும்மா. வாவ், ஒர்க் ஆகுது. அப்படியே எங்கள் அப்பா காற்று பயங்கரமாக தள்ளுது. சவுண்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பயங்கரமாக இருக்குது. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோம். இங்கே பார்த்தீங்களா, உள்ள ஃபேனு தான் இருக்குது. ஃபேன் மூலமாக ஏர் வந்து வெளில தள்ளும் போது இந்த பபுள் வந்து இந்த வழியாக ஹோல்ஸ் வழியாக வெளில வருதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் என்ன போடுதுன்னு. காற்று பயங்கரமாக இருக்கியா? காற்று வாங்கலாம் போல. சூப்பராக இருக்குது. சரி ஓகே, முடிகிறோம். இப்போ நம்மளுடைய பபுள் லிக்யூடை வந்து இந்த கிண்ணத்தில் ஊற்றிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். பபுள் லிக்யூடில் உள்ளே வேறு மூடி வர போட்டுருக்குறாங்க. அப்படியா, இந்த கிண்ணத்தில் ஒரு 60 ஊற்றினா போதும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வர மாதிரி. சரி ஓகே, போதும். இப்போ நம்மளுடைய மிஷின் கண்ணை எடுத்து இதில் வந்து ஃபுல்லாக அப்படியே லிப் பண்ணணும். ஓகே, ஷூட் பண்ணிடுவோமா? பபுள் வருதால எப்படி வருதுன்னு தெரியல. வாவ், அடேங்க அப்பா, பபுள் மழையாக பொழியுது. வேற லெவலுங்க, செம்ம. எதிர்பார்க்கல. 32 ஹோல்ஸ் அதான் சொன்னல. இதான் இதுக்கதே அமேசான் இப்போதைக்கு பிக்கஸ்ட்டாக வந்து கிடச்சிச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மங்க, வேற லெவல். எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பர், செம்ம என்ஜாய் பண்ணலாம் முடியே. போடு போடு போடு. இங்கே பாருங்க, இதை வச்சு ஊதலாம் போல மேலேயும். கடை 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 கடை. போங்க போங்க, எல்லாம் போங்க, எல்லாம் போங்க. ஓட ஓட. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் அப்படியே அப்படி ஒரு ரூமுக்குள்ளே விட்டோமா வச்சுக்கோங்க. ரூம் ஃபுல்லாக அப்படியே பபுளாக இருக்கும் போல. சரசரசாக விட்டோம்னா எவ்வளோ பபுள் வரும். டக்குன்னு விட்டு பார்ப்போமா? தட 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 தட. இங்கே பாருங்க, அம்மா பபுள் மழையாக பொழியுது. நம்மளுடைய பபுள் கன் எந்த அளவுக்கு பபுள் மழையாக பொழிஞ்சிச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்து இருந்திருப்பீங்க. இதோட ப்ரைஸ் வந்து 500 சம்திங் நினைக்கிறேன். 500 ஒருத்தா இல்லையா அப்படிங்கிறது வந்து கீழே கமெண்ட் பாக்ஸை மென்ஷன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அதோட பை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆர்டர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஸ்குவாட், இதே மாதிரி வேறு எதுவும் டிஃப்ரெண்டான அன்பாக்சிங் வேணும்னா அதையும் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸை மென்ஷன் பண்ணிங்க. நான் கண்டிப்பாக வாங்கி அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.